பாட்டி வந்து பக்கத்தில் உட்காருங்க அப்படின்னா பாட்டி வைக்கப்பட்டாங்க. அல்டிமேட்டுங்க. எப்போ பார்த்தாலும் சோறு சோறு சோறு. ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். நீங்கள் நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கரூரில் இந்த லைட் ஹவுஸில் காமராஜர் ரோடுன்னு இருக்குது. அங்கே ஒரு குட்டி இட்லி கடை. அங்கே ஒரு பாட்டி வச்சுட்டு எத்தனை வருஷமாக பாட்டி வச்சுருக்கீங்க? 40 வருஷமாக இங்கேயே வச்சுருக்காங்க. ஸோ அந்த கடையை இன்றைக்கி ட்ரை பண்ணணுன்னு தான் இங்கே வந்தோம். ஸோ அந்த பாட்டி இருக்காங்க, அவங்ககிட்ட அப்படியே பேசலாம். பாட்டி உங்கள் பேர் என்னங்க? பஞ்சவர்ணம். பஞ்சவர்ணம், நல்ல பேருங்க. நீங்கள் மட்டும்தான் பார்த்துக்குவீங்களா அது செய்கிறது எல்லாமே? நானே தான் பாட்டி. இந்த கடை எதுக்கு ஸ்பெஷல்னா, இட்லி கடை எல்லா பக்கம் தான் இருக்கும். இந்த கடையில் வந்து இட்லியும் 6 ரூபா, தோசை 6 ரூபா. கரூரில் தோசை 6 ரூபாய்ன்னு நம்ப முடியுமா? நவீன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே சாப்பிட்ருக்கானாமா, இப்படி ஒரு கடை இருக்குடா அப்படின்னு சொன்னால். ஸோ அதனால தான் 6 ரூபாய்க்கு தோசை எங்கடா தர்றாங்க, போய் பார்த்துருவோம் அப்படின்னு தான் வந்தோம். தோசை நல்லா இருக்குது, நல்லா இல்லை அது வேறு விஷயம். 6 ரூபாய்க்கு தோசை தராங்களா, அது பெரிய விஷயம். ஸோ அதனால தான் இன்றைக்கி சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறோம். ஸோ நம்ம வாங்க சாப்பிட்லாம். பாட்டி எங்களுக்கு 3 தோசை கொடுங்க பாட்டி, 3 இட்லி கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம். சரிங்க பாட்டி. அவ்வளோதானே? அவ்வளோங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சாப்பிட வந்தாச்சு. இதோ இதாங்க பின்னாடி அவங்கள பாருங்க. இந்த கடை செட்டப் அவ்வளோ தான். அவங்க உட்கார்றதுக்கு ஒரு ஸ்லாப் மாதிரி இருக்குது, அந்த சேர் ஒன்று இருக்குது. அப்புறம் நம்ம அவங்க வீட்டு ஹாஸ்பிட்டலில் வந்துருக்க உட்காந்துக்கலாமான்னு கேட்டால் பரவாயில்லப்பா உட்காந்துக்க அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் வந்தாச்சு. இங்கே ஆப்பமும் இருக்கா, நம்ம அப்படியே சாப்பிட தோசை ஆப்பம் அதெல்லாம் வாங்கி சாப்பிட்லாம். ஃபஸ்ட் 2 இட்லி வாங்கியிருக்கேன். இட்லி வந்து செம்ம சாப்பிட்டுங்க. பாட்டி கடை இட்லிலாம் உங்களுக்கு தெரியும். எங்கள் அம்மாச்சி இட்லி கடை வச்சுருந்தாங்க. எனக்கு அந்த ஞாபகம் வந்து இப்போ உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு அவங்களால. இப்போது அவங்க பண்ணுறதில்ல. ஸோ சாப்பிட்லாம். இட்லி ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வீட்டில் போடுற இட்லி தான். ஒரு சட்னி, தேங்காய் சட்னி நான் அப்படியே டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க, நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். வீட்டில் காலையில் இட்லி சாம்பார்லாம் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி ஒரு சட்னி சூப்பருங்க. நல்லா காரமாக இருக்குது சட்னி. தேங்காய் சட்னி அல்டிமேட்டு. இந்த மாதிரி குட்டி கடையில் தாங்க டேஸ்ட் சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னி சாப்பிடுவோம். நல்லா இருக்கும், நல்லா புளிப்பாக. அப்படி ஒரு தக்காளி சட்னி எப்படி இருக்கும், நல்லா ஒரு புளிப்பு இனிப்பு கலந்த மாதிரி காரமாக இருக்குது, அருமை. சாம்பார் தக்காளி அரைச்சி போட்டு செய்கிற சாம்பார் கொடுத்துருக்காங்க. அப்படியே அதை எடுத்து வேற மாதிரிங்க. பாட்டி கடையில் தேங்காய் சட்னியும் சாம்பாரும் அல்டிமேட்டு. வந்தீங்கன்னா ஒரு 6-7 இட்லி தாராளமாக சாப்பிட்லாங்க, அப்படி இருக்குது. சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்ம தோசை வாங்கலாம். பாட்டி அந்த சாம்பார் தேங்காய் சட்னி கொடுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அடுத்து ஆப்பம் வாங்கியிருக்கோம். ஆப்பம் அதே தோசைக்குள்ள தான் சுற்றுறாங்க. ஸோ சாப்பிடுவோம். நல்லா அந்த மேல் லேயர் சாப்பிட்டா நல்லா இருக்குது. தேங்காய் சட்னி அல்டிமேட்டாக இருந்துச்சு. நான் மறுபடியும் தேங்காய் சட்னி சாம்பார் வாங்கியிருக்கேன். இந்த மாவு நல்லா எப்படி சொல்கிறது, ஒரு ரிச்சான ஃபீல் கொடுக்குது அந்த தோசை சாப்பிட்றது. ஆப்பம் தோசைன்றேன், ஆப்பம் 1 செட்டு வந்திருக்கு. ஆப்பம் நீங்கள் கரூர் தான் அப்படின்னா காமராஜர் சாலையில் லைட் ஹவுஸ் அந்த ரோட்டில் காமராஜர் சாலையில் இருக்குது. காமராஜபுரம், சரிங்க. இந்த ரோடு காமராஜர் சாலைன்னு காமராஜபுரமாமா இந்த ரோட்டில் இருக்குது. ஸோ நான் லொக்கேஷன் உங்களுக்கு போடுறேன் டிஸ்கிரிப்ஷனில், வந்தீங்கன்னா செக் பண்ணிக்கோங்க. எல்லோரும் கைக்குள்ள ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்டுருக்கோம்.
அது வேறு ஒரு சங்கடம். நான் முருகலாக இன்னொரு தோசை சொல்லியிருக்கேன். முட்டை இருக்கான்னு தெரியல, முட்டை இருந்துச்சுன்னா அவங்கள்ட்ட அதையும் வாங்கி சாப்பிடலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் அந்த பாட்டி முருகலாக ஒரு தோசை போட்டு கொடுத்தானே இருப்பா உட்கார் போட்டு தரேன் அப்படின்னு எல்லாத்துக்கும் பார்த்துக்கிட்டு அந்த குட்டி அடுப்பில் தோசையும் அந்த அடுப்பில் இட்லியும் போட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாத்துட்டையும் வர்றவங்கள்ட்ட எல்லாம் இங்கே கைக்குள்ள ஒரு இடம் இருக்குது பார்த்து வாங்க வழிகட்டுற போகுது அப்படின்னு எல்லாத்துட்டையும் ஒரு கேரா பொங்கா எல்லாத்துட்டையும் சொல்கிறாங்க. ஸோ அந்த பாட்டி பராமரிக்கிறது இப்படி இந்த உபசரிப்புங்கிறது அதுவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு ஒரு முருகலாக ஒரு தோசை வாங்கிடுவோம். நல்லா முருகலாக போட்டு விட்ருக்காங்க. மேலே ஊற்றுற எண்ணெய் வாசம் நல்லாயிருங்க. சட்னியும் சாம்பார் வாங்கிடுவோம். அதே மாதிரி தாங்க நான் சொன்ன மாதிரி தான் தோசை முருகலாக இருக்குது. அந்த மாவு வாசம் நல்லா இருங்க. வீடியோ எடுக்கிறேன்னு கிட்டத்தட்ட 2 இட்லி ஒரு ஆப்பு ஒரு தோசை உள்ளே போய்ட்டுருக்கு. அடுத்து முட்டை இருக்கான் சொல்லியிருக்கேன், அதுவும் சாப்பிட்லாம். இன்னைக்கு காலங்கத்தால் வந்தீங்கன்னா ஒரு பிடிச்சி போயிடலாம். கடை டைமே நான் வந்து பார்த்து கடைசியில் அந்த பாட்டிட்டு கேட்டு சொல்கிறேன். காலங்கத்தால் இன்றைக்கி ஒரு நல்ல டிஃபன். Check the mic and make sure it sound right, boys. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட்டு ஆம்லேட் வாங்கியாச்சு. ஆம்லேட்னா வெங்காயம் இருக்காது, அந்த பெப்பர் மட்டும் போட்டு அடிச்சு கொடுக்குறாங்க. இது எவ்வளோ? இது 5 ரூபா. கரூரில் ஒரு டீ 6 ரூபாய்க்கு கிடைக்காதுங்க. தோசை 6 ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு நம்ப முடியுதா? நல்லா இருக்குது, நல்லா இல்லை. 6 ரூபாய்க்கு தோசை யாருங்க கொடுப்பா? நம்ம கொடுப்போமா? பாட்டி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நினைக்கிறது. நான் கேட்டு சொல்கிறதெல்லாம் கடைசியில். ஸோ நல்ல விஷயங்க. 6 ரூபாய்க்கு கொடுக்குறதுன்னா அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். 6 ரூபாய்க்கு தோசைங்கிறது கரூரில் எங்கேயுமே 6 ரூபாய்க்கு தோசை இருக்காது. நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அடித்து சொல்கிறேன். 6 ரூபாய்க்குலாம் தோசையே இருக்காது. ஸோ அதுக்காகவே இந்த கடைக்கு வரலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி ஒரு எப்படி மட்டமான தோசை மாதிரிலாம் இல்லை, சூப்பராக இருக்குது டேஸ்ட்டு. வீட்டில் சாப்பிட முடியல சுத்தமாக. அந்த பாட்டி இங்கே தான் வச்சு காட்டுறாங்க. இந்த ஆம்பியன்ஸ் உங்களுக்கு காட்டிட்டேன், அவ்வளோதான். சுத்தமாக சூப்பராக செஞ்சு கொடுக்குறாங்க. சூப்பர். இது வந்து 5 ரூபாய் அந்த முட்டை. சாப்பிட்லாம். வர்ற மாதிரிங்க காலையில் முட்டை சாப்பிட்றது முட்டை ரொம்ப பிடிச்சவங்களுக்கு தாங்க தெரியும் அந்த மாதிரி. ஸோ அவ்வளோதான், நம்ம சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் போய் அந்த பாட்டிட்டு பேசிட்டு நம்ம கிளம்பலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் அருமையாக சாப்பிட்டாச்சு. ஒரு நல்ல பிரேக்ஃபாஸ்ட்டுங்க. காலையில் 2 இட்லி ஒரு ஆப்பம் ஒரு தோசை ஒரு ஃபுல் பாயில் நல்லா சாப்பிட்டேன். அருமையாக இருந்துச்சு. பாட்டி எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. பாட்டி இது 6 ரூபாய்க்கு கொடுக்குறது உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா? தோசை 6 ரூபாய்க்கு கொடுக்குறது கட்டும். இங்கே எல்லாமே இங்கே 3 கடை இருக்குது. சரிங்க. 3 கடையிலே அதே விலை தான். உங்கள் கடை 3 பிரான்ச் இருக்கா? அதான் இதுக்கு அடுத்து அப்படி இருக்குன்னு இருக்கா, அந்த பக்கம் ஒன்று இருக்குது பாருங்கள். சரிங்க, பார்க்குறேன். 3 பிரான்ச் வச்சுருக்காங்களா இந்த லைன்லேயே? இது எனக்கு தெரியாமல் போச்சு. ஸோ நான் அதே உங்களுக்கு காட்டுறேன் அப்படியே போகும்போது. பாட்டி கடை எவ்வளோ நேரம் இருக்கும்? காலையில் எத்தனை மணி? 10:30 வரைக்கும் இருக்கும். காலையில் என்ன நேரம் ஸ்டார்ட் பண்ணுவீங்க? காலையில் 7 மணி. 7 to 10:30. சூப்பர். காலையில் மட்டும்தானுங்களா? காலையில் மட்டும். நைட்டில் போட்டுக்கிட்டு இருந்தேன், இப்போ போடுறது இல்லை. சரி சரிங்க. இந்த கொரோனானால போடுறது இல்லை. இந்த இங்கே பக்கத்தில் ஒரு கடை இருக்குது, அதுக்கு அடுத்தாப்படி ஒரு கடை இருக்குது. அவங்க பணியாரமெல்லாம் ஊற்றுவாங்க அந்த கடையில். சரி சரி. கடைசி கடையில் நாங்கள் இது மட்டும்தான் 2 பேரும். கொரோனா வந்து எல்லாத்தையும் பால் பண்ணிருச்சு. எங்களுக்கு காலேஜில் படிப்பு போச்சு. போட்டோம் காலையில் மட்டும்தான் போட்டோம். சரி சரிங்க. இவ்வளோ கொரோனாலேயும் போட்டோம் வியாபாரம். சரி சரிங்க. கொரோனா இஷ்யூ டைம்லேயும் அவங்க இட்லி செஞ்சு எல்லாத்தையும் இது பண்ணுறாங்க. இந்த ஏரியாவில் இருக்க எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. ப்ரைஸ் அஃபோர்டபுளாக இருக்குது, நல்லா இருக்குது. ஃபுட்டும் நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அதான் அவங்க முக்கியம். 6 ரூபாய்க்கு இவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுங்கிறது டவுட் தான். ஆனால் கொடுக்குறாங்க, எனக்கு கட்டுப்படி ஆகுது அப்படிங்கிறாங்க. 3 பிரான்ச் அந்த பாட்டி வச்சுருக்காங்க. சார் நல்லா இருந்துச்சுங்க. வந்தீங்கன்னா இந்த கடையை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். லொக்கேஷன் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம கிளம்புறதான். நம்ம சேனல் ரவிஸ் ட்ரிப் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள வெள்ளை ஐக்கான ஒரு தட்டி விட்டு ஆங்கில ஆப்ஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு சட்டு போட்டு வந்து சேரும். ஸோ நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.